ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामयं स्वदातीत वदान्तिकं। हे कृष्ण करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्तकाञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நம்ம நேற்றுக்கு வரைக்கும் நம்ம இந்த ஞான யோகங்கள் சம்பந்தமான அத்தியாயங்கள் முதல்ல முக்குணங்களின் சக்திகள் அதை பகவான் சொன்னார். அதுக்கப்புறம் நேற்றுக்கு புருஷோத்தம அத்தியாயம் பார்த்தோம். இன்னைக்கு தெய்வாசுர சம்பத் விபாவக யோகம். இது எல்லாமே ஞானம் சம்பந்தமான யோகங்கள். பகவான் ஒவ்வொரு விதமான ஞானத்தை நமக்கு அர்ஜுனனுக்கு சொல்லி கொண்டு வருகிறார். இந்த ஞானம் இதன் மூலமாக அதாவது முதல்ல 6 அத்தியாயத்துல கர்ம யோகம், அப்புறம் கிருஷ்ண உணர்வில் கர்ம யோகம் அது சொன்னார். அதற்கு பின் பக்தி குறித்த அந்த அத்தியாயங்கள் நம்ம பார்த்தோம். அந்த பக்தி சம்பந்தமான அத்தியாயங்கள் 6லேருந்து 12 வரைக்கும் பார்த்தோம். நம்ம 7லேருந்து 12. அதுக்கப்புறம் 13லேருந்து நம்ம பார்த்துன்னு வரோம். ஞானம் சம்பந்தமான அந்த பக்தியை ஞானத்தின் மூலமாக எந்தெந்த ஞானத்தை உனக்கு அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தன்னுடைய அந்த ஐஸ்வர்யங்களை இந்த விபூதி அத்தியாயம் பார்த்தோம். அவருடைய ஐஸ்வர்யங்களை காமிக்கிறார். அதற்கப்புறம் இந்த விஸ்வரூப அத்தியாயம் பார்த்தோம். அவருடைய விஸ்வரூபம் அதில் என்னெல்லாம் இருக்கிறது. அப்புறம் அதற்கு பின் நம்ம பார்த்தோம் இந்த முக்குணங்கள், ஜட சக்தியின் முக்குணங்கள், பகவானுடைய சக்திகள். அதற்கு பின் புருஷோத்தம யோகம் நேத்தி பார்த்தோம். இப்போ இன்னைக்கு தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். அதாவது தேவன் யார், அசுரன் யார், தேவ குணங்கள் கொண்டவன் எவன், அசுர குணம் கொண்டவன் எவன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் அதை பற்றி பகவான் இன்னைக்கு விவரிக்க போறார். நம்ம இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவர்களை பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம செஷனுக்குள்ள செல்லலாம். நேத்திக்கு பார்த்தது ஜட உலகத்திலிருந்து பற்று அறுத்தல். அது அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பற்று அறுத்தல் அப்படிங்கிற அந்த கோடாலியை, அந்த ஆயுதத்தை கொண்டு நீ அந்த ஆலமரத்தை வெட்டி வீழ்த்துவாய் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார் நேத்திக்கு. அதற்கு பின் ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு அது செல்தல், அதை குறித்து பகவான் கூறினார். பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞான கண் கொண்டு நீ இந்த காரியங்களை எவன் ஒருவன் அந்த ஞான கண் கொண்டு பார்க்கிறானோ அவனுக்கு இந்த ஜட உலகத்தில் இருக்கும் போதே அவனுக்கு அந்த மயக்கம் ஏற்படாது. அந்த ஜட உலகின் அந்த பாதிப்பிலிருந்து அவன் விலகி கொள்வான். அதுல இருந்து கொண்டே அவன் நல்லா இருக்கலாம், பகவானுடைய சிந்தனையோடு இருக்கலாம். அதற்கு பின் வேதைஷ சர்வே அகமேவ வேத்யோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகின் பராமரிப்பாளர் பகவான் தான் அனைத்து உலகுக்கும் அனைத்து அண்டங்களுக்கும் அவர்தான் பராமரிப்பாளர். அவருடைய நிலையை பார்த்தோம். அதற்கு பின் வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். அது அனைத்திலும் உயர்ந்த நிலையாக பகவான் அந்த புருஷ உத்தமன் அப்படின்னு சொல்ற அந்த புருஷோத்தம யோகம், புருஷோத்தமன்கிற நிலையில இருக்கார் அவர். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம். அவர் தான் இதுதான் ரகசியத்திலேயே மிகுந்த ரகசியமானது அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு சொன்னார். இன்னைக்கு அத்தியாயம் தேவ மற்றும் அசுர ஸ்வபாவங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 ஸ்லோகங்கள்ல பவந்தி சம்பதம் தெய்வீம் சொல்ல போறார். அசுர குணத்தை பத்தி விவரமா சொல்ல போறாரு. ஏன்னா என்னதான் தெய்வ குணங்களை பத்தி சொன்னாலும் தேவர்கள் தான் நிறைய ஒரு பெரிய கூட்டம் எடுத்துக்கொண்டோமானால் அதுல முக்கியமா நிறைய பேர் இருக்கிறது யாருன்னா அசுரகுணம் இருக்கிறவர்கள் தான் நிறைய பேர் இருப்பார்கள். தேவகுணம் இருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான் கைவிட்டு எண்ணி விடலாம், அந்த மாதிரிதான் இருப்பார்கள். ஆகையினால் பிரதானமாக அசுர குணத்தை என்னன்னு சொல்லியிருக்காரு. தம்போ தர்போ அபிமானஸ்ச. ஏன்னா அது தெரிஞ்சாதான் எது தவறான குணம் அப்படின்னு தெரிஞ்சுன்னு விலகி கொள்ளலாம். அதற்காக அதற்கு அசுர குணத்தை விவரமாக சொல்கிறார். அதற்கு பின் அசுர ஸ்வபாவங்களின் விளைவுகள். ஏன்னா அந்த விளைவு தெரிஞ்சாதான் நம்ம திருப்பி அந்த தவறை செய்ய மாட்டோம். இல்ல அந்த ஒரு அறியாமையினாலேயே நிறைய பேர் அந்த விலங்குகளை, அதாவது மற்றொரு உயிர்களை கொள்வதோ இல்லைன்னா மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் கொடுப்பதோ அது என்ன செய்யறோம் அப்படிங்கிறதே தெரியாம அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும். ஆகையினால் அந்த விளைவு தெரியணும். அந்த ஒரு தவறு செய்யறோமான அதனுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ், அதை ஏன் பண்ணினா என்ன ஆகும். ஏன்னா இந்த பிறவியில கண்கூடா எதுவும் பார்க்கல, நம்ம அந்த பலன் பார்க்கல. ஆகையினால என்ன எல்லாரும் நினைத்துக் கொள்கிறார்கள், சரி இந்த தவறை நம்ம கண்டினியூஸா செய்து கொண்டே இருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஆனா இதோடைய விளைவு பின்னாடிதான் உங்களுக்கு தெரியும். அது பிரபுபாத வீடியோல கூட நம்ம பார்த்தோம். நம்ம
நம்ம வந்து நம்மளுடைய அந்த லிமிட் கிராஸ் பண்ணாத வரைக்கும் தான் பகவான் வந்து நம்மளுக்கு அந்த சக்திகள்லாம் கொடுத்து வைத்திருக்கிறார். எதற்கு வந்து நம்மளுக்கு அந்த 6 அறிவு பகுத்தறிவு கொடுத்திருக்கிறாருன்னா, இதை வைத்துக்கொண்டு நீ முன்னேறுவதற்காக கொடுத்திருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு நீ வந்து அனைத்தையும் அடக்கி ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா, பகவான் வந்து அவர் வந்து அடக்கி விடுவார் நம்மளை. அடுத்த, அதாவது ஒண்ணு இந்த பிறவியிலேயே அதனுடைய விளைவுகள் சந்திக்க நேரிடும். இல்லை என்றால் அடுத்த பிறவிகள் வந்து மோசமான பிறவிகளை கொடுத்து அதற்குண்ட தண்டனையை வந்து கொடுப்பார். ஆகையினால் வந்து அந்த அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய அந்த தேர்வை வந்து நம்ம தான் செய்யணும். முன்னேறி போகிறதா இல்லையா கீழே போறதா எல்லாமே நம்ம வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ண மாட்டார் பகவான். பகவான் வந்து இதுதான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அவர் எல்லாத்தையுமே நம்ம வாயில் எடுத்து குழந்தை மாதிரி ஸ்பூன் ஃபீட் பண்ண மாட்டார். அவர் நம்ம தான் வந்து அதுல எது சரி எது தவறுன்னு சொல்லிட்டு பகுத்து அறிந்து கொண்டு நம்ம தான் தவறானவற்றிலிருந்து நகர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். ந சுகம் ந பராம் கதிம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக 19ல இருந்து 24 ஸ்லோகங்கள் சொல்ல போறார். முதல் 3 ஸ்லோகங்கள் பார்ப்போம். இது தேவாசுர சம்பத் விபாக யோகம். ஆகையினால் வந்து தேவ குணங்கள் அப்புறம் அசுர குணங்கள் பத்தி சொல்றார். முதல்ல தேவ குணங்களை பத்தி 3 ஸ்லோகங்கள் சொல்றார் பகவான். ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வ சம்சித்தி ஞான யோக வியவஸ்திதிஹி தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்ய வியதவ ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் க்ரோத சத்யாக சாந்திர் ரபைஷணம் தயா பூதேஷ்வ லோலுத்வம் மார்தவம் ஹ்ரீஷாபலம் தேஜஹ க்ஷமா திருதிஹி சௌஷம் மத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை வந்து தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தில் விருத்தி செய்து கொண்டு ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், அப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அப்புறம் வந்து அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, அதற்கு பின் வந்து துறவு, அப்புறம் வந்து சாந்தி, அப்புறம் வந்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, அப்புறம் வந்து வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, அப்புறம் வந்து பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே. இந்த தெய்வீக இயல்புகளை உடைய மனிதன் வந்து இந்த உன்னதமான அந்த தெய்வீக குணமுடைய மனிதன் வந்து தேவன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த கேட்டகரி அதுல வந்து சேர்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல குணங்களை வந்து முதல்ல வச்சுட்டார். நல்ல குணங்களை சொல்லிட்டார். அச்சமின்மை அப்படின்னா வந்து நம்ம வந்து செய்ய காரியம் வந்து ஒரு தவறான காரியம் இல்லை, சரியான வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியம் தான் செய்யறோம். நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ, நம்மளுக்கு வந்து பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ, நம்மளுடைய ஆன்மீக குருக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை தான் நம்ம செய்யறோம் அப்படின்னா வந்து அதற்கு நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தவறு செய்யறோம் அப்படின்னா தான் அதுக்கு அச்சப்படணும். நம்ம சரியான காரியத்தை செய்யறதுக்கு நம்ம அச்சம் தேவையில்லை. அதே மாதிரி நிறைய குணங்கள், ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், சுய கட்டுப்பாடு, அப்புறம் தானம், யாகம் செய்தல், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதெல்லாம் வந்து நற்பலன்களை கொடுக்கும். வேதங்களை கற்றல், தவம், எளிமை, இதெல்லாமே நல்ல குணங்கள். அப்புறம் வந்து அகிம்சையை கையாடுதல், இதெல்லாம் நம்மளுக்கே தெரியும். அகிம்சை, வாய்மையெல்லாம் நம்மளுக்கே தெரியும், ஓரளவுக்கு தெரியும். அப்புறம் வந்து கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, இதுக்கு வந்து நம்ம நேத்தி கூட பார்த்தோம். ஒரு விரோதியா இருந்தா கூட அவனை வந்து மன்னிக்க வேண்டும், அவனுக்கும் நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்யலைன்னா கூட நம்ம வந்து மன்னித்தாவது அதற்கு மேல் வந்து அதை அவன் அந்த இதில் தலையிடாமல் நம்ம நகர்ந்துக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம். ஆகையினால் அப்புறம் வந்து துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. ஏன்னா வந்து குற்றம் வந்து நம்ம வந்து எப்போதுமே சொல்வார்கள், நம்மளுடைய விரல் வந்து அந்த ஆள்காட்டி விரலை ஒரு விரல் நம்ம காட்டினோம்னா மீதி 3 விரல்கள் வந்து நம்மை நோக்கியே இருக்கின்றன. ஆகையினால் நம்ம கிட்ட இருக்கிற முதல்ல குற்றத்தை வந்து நம்ம வந்து அதை நிவர்த்தி செய்து கொள்ள பார்க்க வேண்டும். அடுத்தவர்களை குற்றம் வந்து ஒரு குற்றம் சொல்றோமானால் நம்மேல் வந்து 3 குற்றங்கள் அடுத்தவர்கள் சொல்வார்கள். ஆகையினால் முடிந்த வரைக்கும் குற்றம் சொல்லாமல் இருக்க வேண்டும். கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, அப்புறம் வந்து எல்லா உயிர்களின் மீதும் கருணை. ஏன்னா வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு உயிர், இப்போ நம்மள வந்து யாராவது ஒரு ஹார்ம் பண்றதுக்கு வந்தாலோ, இல்லைன்னா வந்து யாராவது ஒரு கத்தியால் வெட்டுறதுக்கு வந்தாலோ நம்மளுக்கு எப்படி ஒரு வலியும் ஒரு வேதனையும் இருக்குமோ, அதே போல்தான் அனைத்து உயிர்களுமே வந்து அதற்கும் அதே வலியும் வேதனையும் இருக்கும். ஆகையினால் வந்து
எந்த விதத்திலையுமே எந்த ஜீவராசியுமே நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய பெரிய பாவம் அது. வெட்கம், அப்புறம் வந்து கண்ணியம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, அப்புறம் வந்து தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, அப்புறம் வந்து ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நம்ம வந்து ஒரு காரியம் செய்யக்கூடாது. பகவானுக்கு ஒரு கைங்கரியம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்யணுமே ஒழிஞ்சு, இல்லைன்னா நம்ம அதாவது பகவானுக்கு செய்யறதா தான் நம்ம எல்லாமே செய்யணும். அதுதான் உண்மை. அதுக்கு பின் வந்து நம்ம கடமை நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு சில கடமைகள் இருக்கிறது. அதுலயும் வந்து பலன் எதிர்பார்க்காமல் நம்ம செய்ய வேண்டும். மரியாதையை நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. இது செஞ்சா எனக்கு இந்த மரியாதை கிடைக்கும், இந்த பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படின்னு எதுவுமே தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில நம்ம ஏத்திட்டோம்னா அது வந்து ஒரு கீழான நிலைக்கு தான் கொண்டு செல்லும். எதுவுமே வந்து பகவானுக்கு அப்படின்னு நினைத்தோம்னா அது நன்மையில கொண்டு முடியும். ஆகையினால் வந்து இந்த மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது. ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்கன்னா அதையும் வந்து ரொம்ப பொருட்படுத்தக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த அழிந்து போகும் இந்த உடலை தான் அவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். படுத்தினால் படுத்திட்டு போகட்டும். அவர்கள் செய்த பாவம். ஏன்னா வந்து ஒருத்தரை வந்து நம்ம திட்டினோமானால் அதாவது ஒருத்தரை வந்து கடிந்து நம்ம பேசினோம்னா அவர்களிடம் இருந்து அந்த பாவம் வந்து பாதி பாவம் நம்ம வந்து சேர்கிறது. ஆகையினால் அந்த தவறை நம்ம செய்ய வேண்டாம். அடுத்தவர்கள் வந்து அப்படி இருந்தார்களானால் அவர்கள் செய்த பாவம் அது வந்து அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள். ஆகையினால் வந்து அதை நம்ம தலையில ஏத்திக்க வேண்டாம். இது மாதிரி அப்புறம் மரியாதை எதிர்பார்க்க கூடாது. இது எல்லாமே வந்து அந்த தெய்வீக குணங்களில் வந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இவன்லாம் வந்து இப்படிப்பட்ட நல்ல குணம் இருக்கிறவன் வந்து ஒரு தேவன். தெய்வீக குணம் இருக்கிற இந்த தேவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்படிப்பட்டவர்கள் தான் தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து இப்போ வந்து அந்த அசுரத்தன்மையை வந்து பகவான் விவரிக்கிறார். தம்போ தர்ப்போ அபிமானஸ்ச குரோதஹா பாருஷ்ய மேவச்ச அஜ்ஞானம் சாபிஜாதஸ்ய பார்த்த சம்பத மாசுரீம். ஆசுரீம் குணம் அப்படின்னா வந்து அசுர குணம். அதெல்லாம் என்னன்னா தற்பெருமை வந்து தம்பம் சொல்றோம் இல்லையா, தம்பம் அப்படின்னு சொல்றோம். அது தற்பெருமை. அப்புறம் வந்து அகந்தை, தனக்கு தான் எல்லாம் தெரியும், அடுத்தவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு திமிரு, ஒரு அகந்தை. வீண் அபிமானம், அப்புறம் வந்து கோபம், கொடூரம், அறியாமை இதெல்லாமே வந்து அசுர இயல்புகளை உடையவர்களின் குணங்களாகும். எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. அதுவும் வந்து அறியாமையும் வந்து ஒரு அசுர குணம் தான். ஏன் நமக்கு தெரியலன்னா நம்ம தெரிஞ்சுக்க விரும்பல. ஏன்னா எது சரி அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அது வந்து நல்ல குணம் கிடையாது. நம்ம வந்து எது சரி எது தவறுங்கிறத ஒரு ஆன்மீக குருவையோ இல்லைன்னா வந்து நம்ம பெரியவர்களையோ அணுகி தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிந்து கொள்ளாததுங்கிறது நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. நம்மளுக்கு அது வந்து ஒரு தவறான குணம் தான் அது. அதற்கு பின் வந்து தைவி சம்பத் விமோக்ஷாய நிபந்தா யாசுரி மதா மாஷச சம்பதம் தைவி அபிஜாத்தோ அசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் வந்து முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ வந்து பந்தப்படுத்தக்கூடியவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ வந்து தெய்வீக குணங்களை அதனுடன் தான் பிறந்திருக்கிறாய். ஏன்னா வந்து அர்ஜுனன் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே அவனுக்கு ஒரு மனதில் வந்து ஒரு சந்தேகம் வந்து விட்டது. ஏன்னா இப்போ பகவான் இவ்வளவு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு அசுர குணம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நம்ம வந்து இந்த அசுர தன்மையில இருக்கிறவர்களை அந்த ஒரு லிஸ்ட்ல அந்த கேட்டகரியில பகவான் நம்மளை சேர்த்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஆகையினால் வந்து அவன் கேட்கிறான். அதனால வந்து அதை புரிஞ்சுட்டாரு பகவான். அதனால சொல்றார், இல்ல அதாவது நீ வந்து நல்ல குணமுடையவன் தான். எப்போ வந்து உனக்கு வந்து நான் தான் தேவன், நான் தான் வந்து அனைத்துக்கும் மூலமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஆரம்பத்துல இருந்தே இவ்வளவு அத்தியாயம் சொல்லிட்டு இருக்காரு. இதே ஒரு அசுரனா இருந்தா, ஒரு வந்து ஹிரண்ய கசிபாவோ இல்லைன்னா வந்து அந்த சிசுபாலன் பார்த்தோம். அவன் வந்து அவர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்னா, அடுத்தவர் வந்து தான் தான் தெய்வம் இல்ல தான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு யாரான்னு சொல்லி கொண்டு வந்தால் உடனே வந்து அவர்கள் வந்து அந்த ஆயுதத்தை உயர்த்தி விடுவார்கள். அடுத்தவர்களை உடனே அழித்து விட வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணம், அப்படிதான் அவர்களுடைய புத்தி போகும். எப்போ நீ இந்த மாதிரிலாம் நீ செய்யலையோ, உனக்கு வந்து பொறாமை இல்லையோ, அடுத்தவர்கள் வந்து நன்றாக இருந்தால் அதை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதுனால் நம்மளும் வந்து முயற்சி செய்து அதை வாங்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக அடுத்தவரை கீழே தள்ளிவிட்டால் நம்மளுக்கு கிடைத்து விடுமா உடனே? அது தவறு இல்லையா? அது வந்து அசுர குணம். நம்மளுக்கு முடிஞ்சா நம்மளும் முயற்சி செஞ்சு வாங்கிக்கணும் அந்த விஷயத்த. அதற்காக அடுத்தவர்களை வந்து கீழே தள்ளுறது அது தவறான செயல். ஆகையினால் நீ வந்து அந்த செயலை நீ செய்யல, நீ வந்து பொறாமப்படல என் மேல. ஆகையினால் வந்து நீ வந்து ஒரு தேவன் தான், கண்டிப்பா நீ தேவன் தான். இந்த தெய்வீக குணங்கள் வந்து முக்திக்கு உண்டான பாதையில் வந்து உன்னை கொண்டு சேர்க்கும். ஆனால் இந்த அசுர குணங்கள் வந்து உன்னை வந்து அந்த அதல பாதாளத்திற்கு தான் கொண்டு சேர்க்கும். ஆகையினால் அதற்கு நீ அதற்கு யாரா இருந்தாலும் வந்து தெய்வீக குணத்தை பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இது சொல்றாரு. இப்போ இதுல பாக்குறோம், அந்த ஹிரண்ய கசிப்பு வந்து அவன் வந்து ஒரு அசுரன். அவனுக்கு வந்து
ஒரு அதான் அவனுக்கு அறியாமை எல்லாமே முதல்ல வந்து அவனுக்கு சாப வசத்தினால் அவனுக்கு அந்த நிலைமை வந்தது. அப்படியே இருந்தாலும் ஏன்னா வந்து நம்ம பாக்குறோம் நிறைய அசுரர்கள் வந்து பிரகல்லாதனே கூட வந்து அசுர வம்சத்தில் தான் பிறந்தான். ஆனா வந்து ஒரு அவன் ஒரு தேவ குணத்தோட தான் இருந்தான், அவன் மகாபக்தனா இருந்தான். அதே மாதிரிதான் விபீஷ்ணனும் வந்து அவனே ராவணனோட தம்பி தான், அவனும் அரக்க குணத்துல தான் அரக்க குலத்துல தான் பிறந்திருக்கான். ஆனா அவன் மட்டும் எப்படி தேவனா இருக்க முடிஞ்சது? அவன் மட்டும் எப்படி ஒரு விதிவிலக்கா இருக்க முடிஞ்சது? அவனால மட்டும் எப்படி இருக்க முடிஞ்சது? ஆகையினால் வந்து நம்ம பிறந்த குலமோ பிறந்த இடமோ வந்து எதற்குமே ஒரு அது அது வந்து ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட், ஒரு அதனால வந்து நம்ம குணம் தீர்மானிக்கப்படாது. நம்ம எப்படி நடந்து கொள்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய குணம் இருக்கும். ஆகையினால் எந்த நிலைமையில இருந்தாலும் நம்ம வந்து தேவனாக இருக்கலாம், தெய்வீக குணங்களோட இருக்கலாம். இது வந்து ஒரு தடை கிடையாது நமக்கு எதுவுமே. நம்ம குலமோ இல்லைன்னா வந்து பிறந்திருக்கிற இடமோ எதுவுமே நம்ம வந்து ஒரு குற்றம் சொல்லி இதனால நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படி இல்லாம இருக்கிறவங்கலாம் எவ்வளவோ நல்ல கதியில் தான் இருந்து பகவானுடைய அந்த சாம்ராஜ்யத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகையினால் நம்மளும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லதுதான், நல்ல காரியங்களில் தான் ஈடுபட வேண்டும். அதற்கு பின் வந்து 6-7 ஸ்லோகங்கள் வந்து தௌ பூத சர்கௌ லோகே ஸ்மின்தைவ ஆசுர ஏவச்ச தைவோ விஷ்தரஷ்ச புரோக்த ஆசுரம் பார்த்தமே ஸ்ருணு. இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என்று இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே நான் வந்து விவரமாக உனக்கு கூறிவிட்டேன். இப்பொழுது வந்து நீ இந்த அசுர குணங்களை பற்றி நான் விவரமாக கூறுகிறேன், கேட்பாயாக. பிரவருத்திம் ச நிவృத்திம் ச ஜனான விதுராசுராக நசௌச்சம் நாபிசாச்சாரோ ந சத்தியம் தேஷு வித்யதே. அசுரத்தன்மை உடையவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. ஏன்னா வந்து அவர்களுக்கு வந்து அந்த அறிவு கிடையாது, அந்த அறியாமையிலேயே இருக்கிறார்கள். எது சரி எது தவறுன்னு எப்படி தெரியும்? நம்ம வந்து ஒரு சாஸ்திரத்தையோ இல்லைன்னா வந்து சாஸ்திரம் படித்தவர்களையோ அந்த குருவியோ வந்து அவர்கள் சொல்லும் வார்த்தையோ நம்ம மதிச்சாதான் நம்மளுக்கு வந்து எது சரி எது தவறுங்கிறது தெரியும். இல்ல நான் வந்து அந்த சாஸ்திரத்தையும் ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து சாஸ்திரம் படித்த அந்த ஞானிகளையும் அந்த ஆச்சாரியர்களையும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா வந்து நீ தவறான வழிதான் போவ, உனக்கு எது சரி எது தவறுன்னு தெரியாமையே கடைசி வரைக்கும் நீ பண்ணிட்டு இருக்க. ஆகையினால் வந்து இந்த அசுரத்தன்மையுடையவர்களுக்கு வந்து அது எப்பொழுதுமே தெரியவே தெரியாது, எது சரி எது தவறுங்கிறது தெரியாது. தூய்மையோ முறையான நடத்தையோ அவர்கள் வந்து வாய்மையோ அவர்களில் காணப்படுவதே இல்லை. இது வந்து இந்த நல்ல குணம்ங்கிறது வந்து அவர்களுக்கு துளி கூட இருக்காது அவர்களுக்கு. இதுதான் வந்து ஹிரண்யகசிபு வந்து அவனை வந்து சம்ஹாரம் செய்யும் பொழுது பகவான் நரசிம்ம ரூபம் எடுத்து வந்து ஹிரண்யனை வந்து வதம் செய்தார். அப்பொழுது வந்து அந்த அவனுடைய குடலை வந்து கிழித்து மாலையாக போட்டுக் கொள்கிறார். அதற்கு பின் வந்து அவன் உள் தன்னுடைய கையை விட்டு தேடுகிறாராம். எதற்கு என்றால் ஏதாவது ஒரு ஓரத்துல வந்து ஏதோ தெரியாம அவன் சொல்லிட்டான் போல இருக்கு என்னை பத்தி, இந்த மாதிரி அசுரத்தன்மையோட அணுட்டான் அந்த ஹிரண்யகசிபு. ஏதாவது ஒரு மூலையிலையாவது இந்த ஹரிநாமத்தை பற்றி ஒரு பக்தியோ இல்லைன்னா வந்து ஒரு மன்னிப்போ இருக்குமா அப்படின்னு தேடினாலாம். கடைசியில எதுவுமே இல்லை அவனுக்கு வந்து. அப்படிப்பட்ட ஒரு அணு அளவு கூட அவனுக்கு பகவானை பற்றி ஒரு பக்தியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சப்பறம் தான் அவர் வந்து அவனுடைய கதையை முடித்தார். அதே மாதிரிதான் வந்து ராமாவதாரத்திலும் கூட ராவணன் வந்து அவ்வளவு தப்பு பண்ணியிருக்கான். தன்னுடைய மனைவியே வந்து சிறையை எடுத்து செஞ்சிருக்கான். இது மாதிரி நம்ம செஞ்சா நம்ம சும்மா இருப்போமா? அப்படிப்பட்டவனுக்கு கூட அவர் வந்து இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறாரு அவர். அப்படியும் அவன் தெரிந்தல. ஆகையினால் தான் அவனை வந்து முடித்தார் கடைசியில். ஆகையினால் வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுக்காமல் இல்லை, நம்ம தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள மாட்டேங்கிறோம். அதுதான் உண்மை. அப்புறம் வந்து 8-9 ஸ்லோகங்கள்ல வந்து அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகதா ஹுரணீஸ்வரம் அபரஸ் பரசம்பூதம் கிமன்யத் காம ஹைதுகம். அவர்கள் வந்து அந்த அசுரத்தன்மையுடையவர்கள் வந்து இவ்வுலகம் வந்து பொய் அப்படின்னும் அஸ்திவாரமே இல்லை, இந்த உலகத்துக்கு எதுவுமே ஒரு அஸ்திவாரம் கிடையாது, இது வந்து தானே தோன்றிவிட்டது அனைத்தும், இந்த இயற்கை வந்து தானே எல்லாமே தானே நடந்து கொள்கிறது, இதுக்கு வந்து ஒரு காரண கர்த்தாவே கிடையாது, யாருமே கிடையாது. இதெல்லாம் வந்து கடவுள், இதை வந்து கட்டுப்படுத்தும் கடவுளே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். காம இச்சையினால் இருந்து இது எல்லாம் உண்டாக்கப்பட்டு விட்டது, காமத்தை தவிர இதற்கு வேறு காரணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து விதண்டாவாதம் தான் செய்வார்கள் இந்த அசுரத்தன்மையுடையவர்கள். ஏதாம் திருஷ்டி மவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தய
யுக்ர கர்மாணக க்ஷயாய ஜகதோ ஹிதாஹா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி, அதாவது இந்த மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வந்து விடுவார்கள். அவர்களே வந்து முடிவு எடுத்து விடுவார்கள். தன்னுடைய மனம் போன போக்கில் வந்து இதுதான் சரி, இது வந்து யாருக்குமே வந்து இது காரணம் கிடையாது, காரணகர்த்தா கிடையாது, எல்லா உயிர்களும் வந்து எல்லாம் தானே பிறந்து கொள்கிறது, மரம் செடி கொடி எல்லாம் தானே வளர்ந்துகிறது, எல்லாம் வந்து தானே திரும்ப அழிக்கப்படுகிறது, காற்று தானே வீசிக்கொள்கிறது, அதற்கு மழை வந்து தானே பெய்து கொள்கிறது, இதற்கெல்லாம் யாருமே காரணம் கிடையாது, எல்லாம் வந்து அதுவே தானே இயற்கையே தானே செய்து கொள்கிறது, இதுக்கு வந்து பகவானோ யாரோ ஒரு காரணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னுடைய முடிவுகளை, அதாவது தன்னுடைய சுய சாசனம், அவர்களே ஒரு சாசனம் எழுதி விடுவார்கள், இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தையே அழிப்பதற்கான பலனற்ற அந்த கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஏன்னா வந்து அவர்களுக்கு இந்த நியாய தர்மம் அதெல்லாம் வந்து கிடையாது. நியாயம், இது வந்து தர்மம், இது அதர்மம், அவர்களுக்கு வந்து பிடிக்கவில்லை என்றால் கொன்று விடுவார்கள், அவ்வளவுதான். இல்ல என்ன செய்யணுமோ வந்து அவர்களுக்கு பிடிக்காதது தவறானது, அவருக்கு பிடித்ததுதான் வந்து ரொம்ப சரியான அந்த சாஸ்திர வாக்கியம் அப்படின்னு நினைத்துக் கொள்வார்கள். ஆகையினால் இவர்கள் வந்து தன்னுடைய முடிவுகளையே பின்பற்றி இவர்கள் வந்து இந்த உலகத்தையே வந்து அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான செயல்களில் அவர்கள் வந்து ஈடுபடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். நிறைய இந்த அசுரர்கள்லாம் வந்தார்கள் பகவானை வந்து அழிப்பதற்காக, கடைசியில் வந்து அவர்களே அழிந்து சென்றார்கள், அதையும் நம்ம பார்த்தோம். இப்போ 10-11 ஸ்லோகம். காமமாஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் கிருஹீத் வாசத் கிராஹான் பிரவர்த்தந்தே அசசி விரதாக. அசுரத்தன்மை உடையவர்கள் வந்து திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, அவர்களுக்கு வந்து காமமே தான் அனைத்தும், அவர்களுக்கு இதுல எதை பார்த்தாலும் ஒரு காமம், அந்த அதுலயே வந்து ஒரு திருப்தி அடையாது, அது துஷ்பூரம் அனலேன அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அந்த காமம்ங்கிறது வந்து எவ்வளவு நெருப்பு வந்து எவ்வளவு அதுக்கு உணவு போட்டாலும் அது வந்து எரிந்து கொண்டேதான் இருக்கும், அடங்கவே அடங்காது. அது மாதிரி வந்து திருப்தி அடையாத காமத்துடன் அதனிடம் வந்து தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கப்பட்டு மயக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வந்து அந்த மயக்கத்திலேயே இருக்கின்றனர். எப்பொழுதும் ஒரு தூய்மையற்ற விரதம், தூய்மையே கிடையாது அவர்களுக்கு அந்த சௌச்சமே கிடையாது, அவர்களுக்கு தூய்மை இல்லாத காரியங்களே தான் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் வந்து அந்த அல்பமான ஒரு அந்த ஜட பொருள்களால் அதனால் வந்து கவரப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல நம்ம பாக்குறோம். அந்த குபேரனுடைய அந்த குமாரர்கள் வந்து அந்த மதுவை அருந்தி கொண்டு அந்த பெண்களுடன் வந்து ஒரு ஜலக்கிரீடை செய்து கொண்டிருக்கின்றனர். நாரதர் வந்து அங்க வந்தாலும் அதை கூட அவர்கள் வந்து சட்டை செய்யாமல் அந்த ஒரு கேளிக்கையில் அவர்கள் ஈடுபட்டதால் தான் அவர்கள் அந்த மரமாக, நீங்க வந்து ஒரு ஆடையே இல்லாமல் வந்து ஒரு வெட்கமே இல்லாமல் இருக்கிறீர்கள், எப்பொழுது வந்து நீங்கள் ஆடையே இல்லாமல் இருக்கிறீர்களோ, மரம் தான் வந்து ஆடை இல்லைன்னா அதுக்கு வெட்கமே கிடையாது, ஆகையினால் நீங்கள் மரமாகவே கடவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சபித்து விடுகிறார். அப்புறம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து வந்து பகவான் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால் அந்த மரத்திலிருந்து அந்த சாப விமோசனம் அடைகின்றனர். ஆகையினால் நம்ம என்ன பார்க்கிறோம், இந்த மாதிரி காரியங்கள்ல ஈடுபட்டோம்னா நம்மளுக்கு வந்து துர்கதி தான் கிடைக்கும். அப்புறம் வந்து 11-12 வந்து சிந்தா மபரிமேயாம் ச பிரலயாந்தா முபாஸ்ருதாக காமோ பபோக பரமா ஏதாவதிதி நிஷ்டிதாக அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்லோகங்கள்ல வந்து மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை வந்து புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். புலன்களை வந்து நம்மளுக்கு அந்த புலன்கள் இருக்கிறது, 5 புலன்கள் இருக்கிறது, அதற்கு மேல் வந்து 6வது புலனா ஒரு மனம் இருக்கிறது பார்த்தோம் நேத்திக்கு. இதை வந்து திருப்தி பண்றதுதான் அவங்களுக்கு வந்து மெயின் இன்டென்ஷனே, அதை தவிர வேற வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. இந்த 6 புலன்களையும் வந்து திருப்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைத்து கொண்டு விடுகிறார்கள். இவ்வாறாக வாழ்க்கையின் இறுதி வரை அவர்களது கவலைகள் வந்து அளக்க முடியாதவை. இந்த கவலை அந்த கவலை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாத அந்த கவலைகளை, எதுக்கு அந்த வேண்டாத கவலைனா இந்த ஒரு அல்பமான சுகங்களை அடைவதற்கு அதன் பின்னே செல்வதனால் இந்த கவலைகள்லாம் தானே வந்து விடுகிறது. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் அவர்கள் வந்து பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் வந்து புலனுகர்ச்சிக்காக அந்நியாயமான வழிகளில் வந்து செல்வத்தை சேகரிக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கண்கூடா பாக்குறோம். நம்ம எல்லாரும் நிறைய நடக்கிறது இல்லையா, ஆகினால் வந்து இது மாதிரிதான் வந்து நடந்து கொள்கிறார்கள் இந்த அசுரத்தன்மையுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல இந்த படத்துல பாக்குறோம். ஆகையினால நம்ம இஸ்கான்ல வந்து என்ன பிரஸ்தரை பண்ணியிருக்கிறாங்கன்னா,
பிரபுபாதா சொல்லியிருக்காரு, இந்த நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். இது 4 பிரின்சிபல்ஸ், 4 பேசிக் பிரின்சிபல்ஸ் ஃபார் ஆல் டிவோட்டிஸ். இஸ்கான் டிவோட்டிஸ்க்கு வந்து நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் வித் எனிஒன், யாருடையும் தகாத உடலுறவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி நோ கேம்பிளிங், அந்த சூதாட்டம்லாம் செய்யக்கூடாது. நோ மீட் ஈட்டிங், அந்த மற்ற உயிர்களை கொன்று அதை சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து நோ இன்டாக்சிகேஷன், அந்த போதை அப்புறம் வந்து மயக்க வஸ்துக்கள் இன்க்ளூடிங் டீ அண்ட் காஃபி அதை எடுத்துக்க கூடாது. ஆகையினால் இது எல்லாமே வந்து அடிமை வஸ்துக்கள். இந்த 4 பிரின்சிபல்ஸும் வந்து இதுதான் பிரபுபாதா வந்து சொல்லியிருக்காரு, இந்த 4 பேசிக் பிரின்சிபல்ஸ். இதை வந்து இதுக்கு உட்பட்டு நம்ம வந்து இருந்து கொண்டு நம்மளுடைய அந்த நாம ஜபத்தை செய்து கொண்டு இருந்தோமானால் நமக்கு வந்து நற்கதி தானே கிடைத்துவிடும். அப்புறம் வந்து 13, 14, 15 இல்ல வந்து இதமத்திய மயா லப்த இமம் பிராப்ஸ்யசே மனோரதம் இதமஸ்தீதி மபிமே பவிஷ்யந்தி புனர்தனம் அசோ மயா ஹதஹ ஹத்ரு ஹனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோ அகம் மகம் போகி சித்தோ அகம் பலவான் சுகி அப்படின்னு சொல்லிட்டு அசுரத்தன்மையுடையவன் வந்து என்ன எண்ணுகிறான். அசுரத்தன்மையுடையவன் வந்து இப்போ ஒரு இது ஹிரண்யகசிபோ இல்லைன்னா வந்து இந்த ஹிரண்யகசிபு இல்லைன்னா வந்து இந்த இவன் இருக்கான் இல்லையா கம்சன், இவர்கள்லாம் வந்து என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து இந்த மாதிரி தான் நினைத்துக் கொள்வார்களாம் தனக்குள்ளேயே. ஸோ இந்த அசுரத்தன்மையுடையவர்கள் வந்து என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து இந்த மாதிரி தான் நினைச்சுப்பார்கள், இது வந்து இன்று என்னிடம் எவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களில் வந்து நான் படிப்படியாக நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, இது வந்து எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும், அவை என்னுடைய எதிரி, அவன் வந்து என்னுடைய எதிரி, யாரோ ஒருத்தன் வந்து அவன் என்னுடைய எதிரி அப்படின்னு நினைத்துக் கொள்கிறார்கள். அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். இப்படிதான் அவர்களுடைய புத்தியெல்லாம் போகும். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே வந்து அனுபவிப்பாளன், நானே வந்து பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் வந்து நானே. எல்லாம் தன்னுடைய ஒரு செல்பிஷ் மோட்டிவ், ஒரு அகங்காரம், ஒரு திமிரு. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வந்து வேறு யாருமே கிடையாது. நானே வந்து யாகங்கள் செய்வேன், தானங்களும் கொடுப்பேன், இவை வந்து இவ்வாறு இன்பமாக இருப்பேன். தன்னுடைய சுய லாபத்திற்காக எல்லாத்தையும் செய்வார்கள். யாகம் செஞ்சாலும் வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காகவே செய்வார்கள். பகவானை குறித்து எந்த ஒரு காரியமுமே கிடையாது. அதான் சொல்வார்கள், அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய வீடு வந்து கட்டுறோம் நம்ம, ஆனா வந்து அந்த பகவானுடைய ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தாராம். அவர் வந்து என்ன பண்ணாராம், வீடு வந்து அப்படியே பளிங்கால வந்து கட்டி நிறைய பெரிய பெரிய அரண்மனை போல வந்து பல உள் ரூம்லாம் கட்டி நிறைய பெரிய மாளிகையா கட்டினாராம். கடைசியில பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா ஏதோ ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு மூலையில வைத்து இருந்தாராம். அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பகவான் தான் பிரதானமா இருக்கணும். நம்ம வந்து பகவானை வந்து நடுவா வைத்துக்கொண்டு அவரை சுற்றி தான் நம்ம காரியங்கள் இருக்கணும். பகவானை வந்து ஒரு மூலையில் தள்ளி விட்டு நம்ம வந்து நம்மளுடைய காரியத்தையே பார்த்து கொண்டு இருந்தோம்னால் அப்போ வந்து அதுல பிரயோஜனமே இல்லை. அது வந்து ஒரு போலி பக்தி தான் அது. ஆக்சுவலா ஏதோ நம்மளுடைய ஒரு நம்மளை திருப்தி பண்ணி கொள்வதற்காக பகவானிடம் போகிறது வந்து ஒரு கீழான நிலை தான். அதுக்காகவாவது கடைசி பட்சமா போகிறார்கள், அது பரவாயில்ல. ஆனா வந்து அதுவே பரவாயில்ல கிடையாது. ஏன்னா வந்து நம்ம எதுக்காக பகவானை சரணடையணுமா, பகவான் கிட்ட போகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணணும். நீ வந்து எனக்கு நிறைய சொத்து கொடு, நிறைய வந்து எனக்கு செல்வங்களை கொடு, நானே வந்து நல்லா இருக்கணும், அடுத்தவர்கள் எல்லாம் அழிந்து விட வேண்டும், இப்படியெல்லாம் வந்து நம்ம வேண்டிக் கொண்டு பகவானிடம் செல்லவே கூடாது. ஆகையினால் வந்து பகவான் வந்து பிரதானமாக நம்ம வைத்துக்கொண்டு அவரை சுற்றியே நம்மளுடைய நினைவுகளும் நம்மளுடைய செயல்களும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஆகையினால் இப்படிப்பட்டவர்கள் இந்த அசுரர்கள் வந்து அப்படி இருக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து தன்னுடைய இதுதான் சுய இன்பத்திற்காக தான் அவர்கள் வந்து ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோடு தான் இருப்பார்கள் அப்படிங்கறத இதுல நம்ம பகவான் சொல்றார். அப்புறம் வந்து 16, 17 ஸ்லோகங்கள். அநேக சித்த விப்ராந்தா மோக ஜால சமாவிருத்தாக பிரசக்தாக காம போகேஷு பதந்தி நரகே ஷஷௌ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வந்து சென்று வீழ்கின்றனர். கடைசியில நரகத்துலதான் போய் விழுவார்கள் இந்த பெயர்பட்டவர்கள்லாம். அப்புறம் வந்து ஆத்ம சம்பாவிதா ஸ்தப்தா தனமானதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதிபூர்வகம்
செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் எப்பொழுதும் வந்து ஒரு திமிருடன் விளங்கும் இவர்கள் வந்து சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் வந்து பின்பற்றாமல் பேரளவில் வந்து கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அவர்கள் வந்து யாகம் செய்தா கூட அது வந்து ஒரு பேரளவுல தான் இருக்கும். நான் செய்யறேன், ஒரு ஒரு பெருமை, அதை பெருமை எடுத்துக் கொள்வதற்காக ஒரு யாகம் செய்வார்கள். இது வந்து ஒரு அதுதான் இது வந்து எதுவுமே அவர்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து கடைசியில வந்து ஒரு நற்கதியே கொடுக்க போறது இல்லை. அவர்கள் தான் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். எந்த சட்டத்தையும் பின்பற்றாமல் நானே வந்து ஒரு கர்வமாக இருந்தால் எல்லாமே என் பின்னால் வந்துவிடும். அந்த அப்படிதான் ராவணன் அப்படிதான் இருந்தான். அந்த நவகிரகங்களையுமே வந்து கீழே தள்ளி படிக்கட்டா உபயோகப்படுத்தி அதன் மேல் அவர்களுடைய மேல் வந்து காலை வைத்து ஏறி கொண்டு சென்றான். கடைசியில் அவனுடைய கதி என்ன ஆயிற்று? அதோ கதியா இப்ப விழுந்தான். கடைசியில் அப்படித்தான் ஆயிடும் இந்த மாதிரி பண்றவர்களுடைய கதியும். நரகத்தில் தான் போய் விழுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரக வர்ணனை தான் இங்க காமிச்சிருக்காங்க. அப்புறம் 18-19 ஸ்லோகம். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ருதாக மாமாத்ம பரதேஷு பிரத்விஷந்தோ அபியசுகாக. அகங்காரம், பலம், தெற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள், இந்த அரக்கத்தன்மையுடையவர்கள் வந்து தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்று இருக்கும் அந்த பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உயிர்களிடத்திலும் அதே பகவான் தான் வந்து குடிக்கொண்டுள்ளார். இப்ப எப்படி வந்து நமக்குள்ள ஒரு உயிர் இருக்கிறது, பகவான் வந்து நம்ம ஜீவாத்மா இருக்கும், நம்ம கூடவே பரமாத்மாவும் இருக்காரு, ஒவ்வொருத்தர் கூடயும் அதே மாதிரிதான். ஆனா வந்து இவர்கள் வந்து தன்னுடைய பலம், தற்பெருமை, அந்த காமம், இப்ப இந்த பாக்குறோம் இல்லையா, இந்த ராட்சசன், இந்த வந்து ராவணன் வந்து சீதையை கவர்ந்து கொண்டு செல்லும் போது இந்த ஜடாயுங்கிறது அது ஒரு உயிரினம் தான், அது வந்து ஒரு காப்பாத்துறதுக்காக வந்திருக்கு. அதனுடைய இறக்கையை வந்து ஒரு இறக்கம் இல்லாமல் வெட்டினான் அவன் வந்து. இப்படிதான் அவர்களுடைய செயல்கள்லாம் இருக்கும். அடுத்த உயிர்கள்னா வந்து ஒரு அற்பமான இதுவா நினைப்பார்கள், தன்னுடைய இது மட்டும் தான் ரொம்ப வசதி. ஆனா வந்து பகவான் வந்து அனைத்து உயிர்களிலும் இருக்கார். எந்த உயிரை நம்ம வந்து ஒரு அவமானப்படுத்தினாலும் அது வந்து பகவானை அவமானப்படுத்தினதுக்கு தான் சமம் ஆக்சுவலா. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆகையினால் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள அந்த பரமபுருஷ பகவானிடம் வந்து பொறாமை கொள்கின்றனர். ஏன்னா வந்து அவர்களுக்கு வந்து ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோட தான் இருக்கார்கள். ஆகையினால் ஒரு பொறாமை அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு விஷயம், ஒரு நல்ல வஸ்து வந்து மற்றவரிடம் இருக்கிறது, அது வந்து அந்த விஷயம் பிடித்திருக்கிறது, அந்த வஸ்து, அந்த ஒரு பொருள் வந்து பிடித்திருக்கிறது, ஆனால் அது வந்து மற்றவரிடம் இருக்கிறது பிடிக்கவில்லை. இதுதான் இதே மாதிரிதான் பகவானிட்டையும் பண்ணிடுறார்கள். பகவானையே பார்த்து வந்து பொறாமைப்பட்டு விடுகிறார்கள். அது வந்து தவறான காரியம் இல்லையா? ஏன்னா பகவான் வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் இருக்காரு, அவரையே பார்த்து பொறாமப்பட்டு. இப்ப அதுதான் அந்த பிரபுபாதா அந்த வீடியோல பார்த்தோம். ஒரு பவர் கொடுத்திருக்காரு, ஒரு சக்தி, ஒரு நல்ல நற்கதி கொடுத்திருக்காரு பகவான்னா, அது வந்து அதை வந்து துஷ்பிரயோகம் பண்றதுக்காக கொடுக்கல. அப்படி பண்ணினா வந்து அது வந்து கீழான நிலைக்கு தான் போய்விடும். ஏன்னா வந்து அதுதான் நம்ம பாக்குறோம். ஆகையினால் வந்து பகவானையும் யாரையுமே வந்து பார்த்து பொறாமைப்படக்கூடாது. பகவானை கண்டிப்பா பார்த்து பொறாமப்படுறது தப்பு. யாரையுமே வந்து பொறாமையோட அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட வந்து இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த அசுரத்தன்மையுடையவர்கள் தான் அப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள் ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மோசமான ஒரு நரக வாழ்க்கைக்கு தான் அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். இப்போ இந்த படத்துல பாக்குறோம், இந்த சிசுபால வதம் பாக்குறோம், அதே மாதிரி வந்து இந்த ராவண வதம், இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? இந்த பேர்பட்ட அரக்கர்கள்லாம் வந்து கடைசியில் என்ன ஆகிறார்கள்னா, கடைசியில அந்த நரகத்துக்கு தான் தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் வந்து அவர்கள் பண்ண செய்த பாவத்துக்கு காரணமாக கீழான நிலைக்கு வந்து நிரந்தரமாக தள்ளுகிறேன். அந்த அஸ்வத்தாமன்கிறவன் வந்து எவ்வளவு ஒரு கொடூரமானவனா இருந்தான். அவன் வந்து அந்த பஞ்ச பாண்டவர்களையும் அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபாண்ட வாஸ்திரம், பஞ்ச பாண்டவர்கள் மட்டும் இல்ல, பாண்டவர்களோட வம்சமே அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான எண்ணம். அவனுக்கு வந்து ஒரு கீழான ஒரு சாபத்தை கொடுத்தார் பகவான் இல்லையா? ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு துர்கதி தான் நான் வந்து கொடுக்குறேன். இப்படிப்பட்ட ஒரு அசுரத்தன்மை உடையவர்களுக்கு நான் வந்து நிரந்தரமாக நான் வந்து தள்ளுகிறேன், இந்த அசுர இனங்களில் நிரந்தரமாக தள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. மீண்டே வர முடியாது வெளியில, அந்த அளவுக்கு தள்ளி விட்டுருவார். நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்புறம் வந்து 20-21 ஸ்லோகங்கள். ஆசுரீம் யோனி மாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம பிராப்யைவ கௌந்தேய ததோ யாந்திய யதாம் கதிம்.
அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் வந்து மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் வந்து தள்ளப்படுகின்றனர். ஆகையினால் வந்து இப்படிப்பட்ட ஒரு அசுர குணம் உடையவர்கள் வந்து இந்த படிப்படியா கீழே போயிடுவார்கள் அவர்கள். ஏன்னா அவர்களுடைய குணமே அவர்களை கீழே தள்ளி விட்டுரும். அதுதான் நம்ம பாக்குறோம். நம்ம அடுத்தவர்கள் வந்து இப்போ ஒருத்தர் வந்து நம்மள வந்து ஒரு கெடுதல் செய்ய வராங்க, ஒரு தவறு செய்கிறார்கள்னா நம்ம அதுக்காக நம்ம வந்து அவர்களை வந்து எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களுடைய குணமே அவர்களை கீழே தள்ளிவிட்டு விட போகிறது. நம்ம எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களே கீழே தான் விழப்போகிறார்கள் எப்படி இருந்தாலும். அந்த குணம் வந்து அப்பேற்பட்ட அந்த அசுர குணம் வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வைக்கும். அதே மாதிரி அந்த படிப்படியாக கீழே சென்று அந்த நரகமாகிய அந்த முதல்ல வந்து மிருகத்துல போய் பறப்பார்கள். அப்புறம் வந்து அதற்கு கீழான நிலைக்கு போவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு பிறவியை அந்த அந்த அளவுக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து த்ரிவிதம் நரகஸ்தேயம் துவாரம் நாசன மாத்மனஹ காம குரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாதே தத்ரயம் தியஜேத். காமம், குரோபம், பேராசை ஆகிய மூன்றுமே நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பகவான் இதுல முக்கியமான ஸ்லோகம் இது. இந்த படம் ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம. இந்த வந்து 6 மலங்கள் வந்து பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் கடந்து போனால்தான் நற்கதிக்கு அடைவான், இந்த பகவானுடைய அந்த ஆன்மீக பாதையில் செல்வான் அப்படின்னு பார்த்தோம். இதுல வந்து பகவான் சொல்றார், திரும்ப அதுதான் சொல்றாரு அவர். காமம், அதுதான் காமம் தான் ஃபர்ஸ்ட் இது. அதுதான் வந்து காமம் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம். அதுல இருந்து கோபம் வரும், அதுல இருந்து வந்து பேராசை வரும். இந்த காமம், கோபம், பேராசை ஆகியவை தான் வந்து நரகத்திற்கான 3 வாயில்கள். இந்த 3ஐ வந்து ஒருவன் வென்று விட்டானால் அவன் வந்து பாதி கிணறை தாண்டி விட்டான் அப்படின்னு நினைத்துக் கொள்ளலாம். வந்து இந்த காமம், கோபம், பேராசைங்கிறது தான் நரகத்துக்கு உண்டான வாயில்கள், கதவுகளாகும். இவை வந்து ஆத்மாவை அழிவு பாதையில் வந்து நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை வந்து துறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பகவான். இதுல இந்த காமம் வந்து பெரிய தீ போல பற்றி எரிகிறது இங்க பாக்குறோம் நம்ம வந்து. அப்புறம் வந்து 22, 23 இன்னும் ஒரு ஸ்லோகம் தான் இருக்கு இல்ல இந்த அத்தியாயத்துல. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத் வாரை ஸ்திரீ நரக ஆசரத் யாத்மன ஸ்ரேய சததோ யாதி பராம் கதிம். நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய ஒரு மனிதன், இதுல இருந்து நம்ம தப்பி பழிச்சிட்டோம்னா இந்த கோபம், அப்புறம் முதல்ல இந்த காமம், அதற்கப்புறம் இந்த கோபம், அதற்கு பின் இந்த பேராசை, இதுல இருந்து ஒருத்தன் வந்து தப்பி பிழைத்து விட்டானால், இதை வந்து கடந்து விட்டானால் அவன் வந்து தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக அவன் வந்து நல்ல நிலையை அடைகிறான். எப்பொழுது வந்து அந்த காமத்தையும் கோபத்தையும் பேராசையும் நம்ம வந்து கடந்து விட்டோமோ இந்த படத்துல பாக்குறோம், அதற்கு மேல வந்து அந்த அட்டாச்மெண்ட் ப்ரைட் எல்லாம் தாண்டி அவன் வந்து ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து அவன் மேல் நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுகிறான். அவன் வந்து அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக மேலே பரம இலக்கை நோக்கி அவன் செல்கிறான். நேத்திக்கு படத்துல கூட நம்ம பார்த்தோம், நம்ம அந்த இன்வெர்டட் பேனியன் ட்ரீ அந்த படத்துல பார்த்தோம். நம்ம கீழான நிலைகள் அந்த ஜட உலகில் இருந்து கீழே இருக்கிறவர்கள், கீழ்மட்டத்துல இருக்கிறவர்கள் வந்து அந்த மோசமான காரியங்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த காமம், குரோதம், அப்புறம் வந்து அந்த இம்பயஸ் ஆக்ட்ஸ் அதெல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதுலயே மேல் கலையில இருக்கிறவர்கள்லாம் வந்து அந்த நற்கதி கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் விட்டுட்டு நல்ல செயல்களை செய்து மேலான கதிக்கு வந்தவர்கள். அவர்கள் வந்து மேல் நோக்கி சென்று கடைசியில் வந்து ஒரு ஆன்மீக குருவின் வந்து அவருடைய அந்த சம்பந்தம் ஏற்பட்டு பகவானுடைய அந்த இலக்கை, அந்த பரம வைகுண்டத்தை, கோலோகத்தை வந்து அடைகின்றனர் அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஆகையினால் வந்து இவர்கள் வந்து இந்த நல்ல குணமுடையவர்கள் வந்து இதிலிருந்து விடுபட்டவர்கள் நற்கதி அடைகின்றனர். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தன் மனம் போன போக்கில், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், தன் மனம் போன போக்கில். ஏன்னா வந்து மனம் வந்து 1000 சொல்லும், அதெல்லாம் சரின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. எது சாஸ்திரத்துல சொல்லியிருக்கோ அதுதான் வந்து சரி, எது ஒரு ஆன்மீக குரு சொல்றாரோ அதுதான் சரி. நம்ம மனம் போன போக்கில் போனோம்னா அவன் அப்படி செயல்படுவான் வந்து பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடையவே மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. தன் மனம் போன போக்கில் போனா அவனுக்கு வந்து நற்கதி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு பகவான் வந்து ஸ்பஷ்டமாக சொல்கிறார். கடைசியாக தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யா காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமி ஹார்ஹசி. எது கடமை எது கடமை இல்லை என்று சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டிருக்கிற விதிகள் வந்து யார் சொல்லுவார்கள்? ஒரு ஆன்மீக குரு தான் சொல்வார். ஏன்னா நம்மளுக்கு வந்து சாஸ்திரத்தை நேரடியா படிக்க
அந்த ஒரு திறமை இருந்ததுன்னா நேரடியா படித்துக் கொள்ளலாம். ஆனா வந்து எதுவுமே ஒரு ஆன்மீக குரு அவர் மூலமா வந்தாதான் அது வந்து சரியா இருக்கும். அந்த ஆன்மீக குரு சொல்றக்கூடிய அந்த சாஸ்திர விதிகள் அதுலதான் வந்து எது கடமை எது கடமை இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை வந்து அவன் அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கார்களே. ஒரு ஆன்மீக குருவை வந்து இப்ப பகவானே வந்து தானே ஒரு பகவானா இருந்தாலும் அந்த சாந்திபினி அப்படிங்கிற ஒரு குருவிடம் தான் அவள் கல்வி பயின்றார். ஏன்னா வந்து அந்த சாஸ்திரங்களை பயில வேண்டும். யாரிடமா இருந்து ஒரு குருவிட்ட தான் நம்ம போய் கத்துக்கணும். நம்மளா வந்து ஒரு மனம் போன போக்கில போனோம்னா அது வந்து தவறான வழியில் தான் கொண்டு செல்லும். ஒரு ஆன்மீக குருவின் அவர் வந்து காட்டிய வழியில் தான் நம்ம வந்து செல்ல வேண்டும். அது வந்து அதுதான் சாஸ்திர விதிக்கப்பட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். இத்தோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இதுல வந்து தேவ அசுர ஸ்வபாவங்கள் அது பார்த்தோம் முதல்ல. அப்புறம் வந்து அசுர குணம் அது எப்பேற்பட்டது அப்படிங்கிறதையும், அசுர ஸ்வபாவங்களின் விளைவுகள் அதுவும் வந்து முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லும் அந்த செல்லுதல் அந்த தேர்வுகளை வந்து நம்ம செய்யறதுல தான் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த தேவாசுர விபாவ சம்பத் விபாவ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம வந்து பார்த்தோம். இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இப்போ ஸ்டோரி மாதாஜி நீங்க சொல்லலாம் மாதாஜி. ஓகே பிரபுஜி. எல்லா டிவோட்டீஸ்க்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அம்பரீஷன் அப்படிங்கிற அவருடைய கதை. அம்பரீஷன் வந்து ஒரு பெரிய சக்கரவர்த்தி மகாராஜா. அவர் எல்லா இடத்தையும் அவரை கான்கர் பண்ணி இது பண்ணி அவர் தன் வசம் எடுத்து இது பண்ணின ஒரு பெரிய மகாராஜா. அவர் வந்து ஒரு நாராயண பக்தியில ரொம்ப ஈடுபட்டு அவருடைய இதுல வந்து ரொம்ப அவரை பத்தின கதை அவருடைய இதெல்லாத்தையும் கேட்டுண்டு ரொம்ப டிவோட்டியா இருக்கப்பட்டவர். என்னதான் அவர் வந்து நிறைய பைசா சொத்து இது நிறைய ராஜ்யம் எல்லாம் இருந்தா கூட கடவுள் மேல் கிட்ட இருக்கிறது தான் நம்மளுக்கு எப்பவுமே நல்லதுன்றத புரிஞ்சுண்டு அவர் வந்து சுவாமி பக்தியில ஈடுபட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு நாள் இந்த துவாதசி விரதத்தை பத்தி அவர் வந்து கேட்டார். இவருடைய டிவோஷன் சாமி மேல இருக்கிற பக்தியை பார்த்துட்டு சுவாமியே அவருக்கு வந்து சக்கராயுதத்தை அவருக்கு வந்து ஒரு இதுவா கொடுத்தார், வரம் மாதிரி கொடுத்தார். அவர் கேட்கல, ஆனாலும் அவரே சுவாமியே கொடுத்தார் சுதர்சன சக்கரத்தை. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த துவாதசி விரதத்தை பத்தி கேட்டு அந்த துவாதசி விரதத்தை அவர் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து தொடங்கினார். இது வந்து ஒரு மாசத்துடைய 11வது நாள் ஏகாதசி அன்னைக்கு நம்ம முழுமையா பட்டினி ஆகாரம் இல்லாம நம்ம இருந்து துவாதசி அன்னைக்கு நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு டைம் உண்டு. அந்த டயத்துக்குள்ள நம்ம வந்து ஆகாரம் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்படிதான் இது வந்து ஒரு வருஷத்துக்கு இவர் பண்ணிட்டு இருந்தார். அவரும் அவருடைய மனைவியுமா 2 பேருமா அந்த இதை பண்ணிட்டு இருந்தா. அப்போ ஒரு வருஷம் ஆயிடுது. அப்ப அந்த விரதம் முடியறதுக்கு உண்டான அந்த டைம் வந்தபோது அவர் வந்து யமுனா நதியில போய் குளிச்சுட்டு வேணுங்கிற அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தானம் கொடுக்கறது பிராமணர்களுக்கெல்லாம் தானம் எல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ துர்வாசர் வந்தார். துர்வாசர் வந்து நீ நீ இந்த மாதிரி விரதம் பண்றியாமேன்னு சொல்லி கேட்டுண்டு அவர் முடிக்க போறியாமேன்னு எல்லாம் கேட்டுட்டு வந்தார். அப்ப அவரை பார்த்துட்டு அவர் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம அரண்மனைக்கு வந்த அதிதின்னு சொல்லிட்டு அவருக்கு உணவு எல்லாம் பரிமாறத்துக்கு எல்லாம் வாங்கோன்னு சொல்லி எல்லாம் பண்றார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து குளித்து யமுனையில போய் உன்னை குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். சரின்னுட்டு இவர் வெயிட் பண்ணினார். இவர் ஸ்நானம் பண்ண போன இடத்துல அந்த ரம்யமான அந்த இடத்த பார்த்து அந்த தண்ணியில நீராடும் போது அவருக்கு அப்படியே தியானத்துல போயிட்டார். ரொம்ப அந்த சந்தோஷமான தியானத்துல போயிட்டார். அப்போ அந்த தியானத்திலேயே அவர் இருக்கும்போது அம்பரீஷரால அவரை டிஸ்டர்ப் பண்ணவும் முடியல. அப்போ அது என்ன ஆச்சு, அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அவர் வருவாருன்னுட்டு. வெயிட் பண்றார், ரொம்ப நேரம் ஆயும் வரல. அந்த சமயம் போயிட்டு இருக்கு, அந்த இது முடிகிற சமயம் போயிட்டு இருக்கு. அப்போ அவர் வந்து எல்லா கூட இருந்த பெரிய ரிஷி அவர்கள் அவருடைய குருமார்கள்ட்ட எல்லாம் கேட்டார், என்ன பண்ணணும் இந்த சமயம் போறதேன்னுட்டு. அப்ப அவா சொன்னா, நீ வந்து துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டேன்னா நீ வந்து இந்த விரதம் முடிச்சா மாதிரி ஆயிடும்
அப்போ உனக்கு அவருக்கு வேண்டி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இவரும் அதே மாதிரி துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு வெயிட் பண்றார். அப்புறம் ஒரு வழியா இவர் வரார், துர்வாசர் வரார். வந்த உடனே அவருக்கு இலை இலை பரமாறி அவரோட சேர்ந்து அவரும் உட்காந்து சாப்பிடும்போது அவருக்கு ஞான திருஷ்டியால இவர் வந்து விரதத்தை தனக்கு இது பண்ணாம முடிச்சிட்டாருன்றத தெரிஞ்சு விடுறது. அப்போ இவருக்கு பட்டுன்னு கோபம் வருது. அவர் துர்வாசர் வந்து அவருக்கு கோபம் வருதுதான் ரொம்ப பெரிய ஒரு அந்த இது அவருக்கு. அப்போ கோபம் வந்த உடனே அவருக்கு இது அவசியமான கோவமா அனாவசியமான கோவமா கூட அவருக்கு திங்க் பண்ண முடியாம அவருடைய கோவம் தான் ஃபர்ஸ்ட் நின்னுடுது. அப்போ அவருடைய தலையிலேருந்து ஒரு முடியை இழுத்து அவர் ஒரு பூதத்தை வர வச்சு இவர் மேல இது பண்ணி விடுறார், ஏவி விடுறார். அப்போ அது வந்து வாயிலேந்து பின்ன நெருப்பும் ஒரு பெரிய சூலாயுதத்தோடையும் அது வந்து அவரை இது பண்ண வருது, துவம்சம் பண்ண வருது. அப்போ இவர் ஒன்னும் பண்ணாம நாராயணான்னுட்டு அப்படியே நின்னுடுறார் அம்பரீஷன். அப்போ அந்த சுதர்சன சக்கரம் வந்து அந்த பூதத்தை எரிச்சு விடுறது. எரிச்சு விட்டோன்னா அந்த அந்த அதோடைய உஷ்ணத்தினால இந்த துர்வாசருக்கு அவருக்கு அங்க நிக்கவே முடியல. அப்போ அவர் பயந்துட்டு பெண்ணு சத்தியலோகம் பிரம்ம லோகத்துக்கு போய் சரணடைகிறார். பிரம்மரை காப்பாத்துங்கோ, என்ன இந்த மாதிரி என்ன சுதர்சன சக்கரம் என்ன துரத்தின்னு வருது அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் என்ன சொல்றார், நீ என்கிட்ட வரதை விட நீ கைலாசத்துல போய் சிவபெருமான்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றார். அப்போ அங்கேயும் போறார். அங்கேயும் போயிட்டு அவர் வந்து இது பண்ணும்போது எனக்கு தெரியாது, என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து இது விஷ்ணு அவருடைய இதுதான் இது சுதர்சன சக்கரம், நீ அவர்கிட்டயே போய் நீ அதை கேளு அப்படின்னு சொல்றார். அப்போ இவரும் அந்த இது சுதர்சன மீன் சிவன் வைகுண்டத்துக்கு ஓடி போறார். அவருடைய காலில் வந்து விழுந்து என்னை காப்பாத்துங்கோ அப்படின்னு சொல்றார். என்னுடைய சுதர்சனம் யாரையும் அந்த மாதிரி இது பண்ணாதே, நீ என்ன தப்பு பண்ணினாய் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ இவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறார். அப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ என் பக்தனையாக்கும், நீ வந்து அவன் ஒரு தப்பும் செய்யாம நீ அவனை வந்து நீ வந்து ஏவி விட்டுட்ட, இந்த மாதிரி அவனுக்கு ஒரு ஆபத்து வர வச்சுட்ட. அப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ அவனுடைய காலிலேயே போய் சரணாகதி ஆகு, அவன்தான் உன்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுற. நானே ஒரு பக்த தாசனாக்கும், பக்தர்களுக்கு நான் தாசன், எனக்கு கூட ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லிடுறார். அப்போ இவர் வந்து துர்வாசர் திரும்பியும் அம்பரீஷ் கிட்டக்க ரொம்ப வெக்கத்தோட திரும்பியும் வந்துடுறார். என்னை மன்னிச்சுடு அம்பரீஷா, நான் அந்த மாதிரி எனக்கு ஒரு கோபத்தினால நான் அப்படி இது பண்ணிட்டேன்னுட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அப்போ அம்பரீஷ் வந்து விஷ்ணு பிரார்த்தனை பண்ணிக்கிறார், பெருமாளே மன்னிச்சுடுங்கோ அப்படின்னு சொல்லி இது பண்றார். அப்போ இந்த சுதர்சனம் சக்கரம் மறைஞ்சு போயிடுறது. அப்போ இவர் வந்து ஒரு வருஷ காலமாக்கம் இவர் துர்வாசர் வந்து ஒவ்வொரு லோகமா போயிட்டு திரும்பி அம்பரீஷ் கிட்டக்க வரத்துக்கு ஒரு வருஷ காலம் எடுத்தது. அந்த ஒரு வருஷ காலமும் அவர் அங்கேயே நின்றுட்டு ஒரு வாய் கூட சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தார். தன்னுடைய இது என்ன கெஸ்ட் அவருக்கு முதல்ல பரிமாறிட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு இதுலயே அவர் வெயிட் பண்ணிட்டு, அவ்வளவு நல்ல ஒரு பெரிய டிவோட்டியாக்கும் அம்பரீஷன். தேங்க்யூ.